ஹே ஃபேமிலிஸ், நாங்கள் ரீசெண்டாக எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட் தாங்க போயிருந்தோம். ஏன்னா எங்களோட ஒன் ஆஃப் ஃபேவரட் பிளேஸ் சொல்லலாங்க. அடிக்கடி போவோம். எதனால் அடிக்கடி போவோம்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபிஷ் லவ்வருன்னு சொல்கிறத விடங்க அவங்க வந்து ஒரு ஃபிஷ் வெறியனுங்க. அந்த ஃபிஷ் முன்னாடி அவங்க என்ன ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அது முன்னாடி உட்காந்து அதை பார்த்தா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிடுவாங்களாங்க. இப்போ நாங்கள் வந்து பாப்பா பிறந்து 1 year 4 months ஆகுதுங்க. பாப்பாவுக்கு ஏதாவது ஒரே இடத்துல டிஃப்ரெண்ட்டாக காட்டணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதனால் நாங்கள் அங்கே கூப்பிட்டு போனோம். எங்கள் பாப்பா வந்து நாங்கள் நினச்சதை விட செம்ம ஹாப்பிங்க. அங்கே போயிட்டு எல்லாத்தையும் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க. வந்து அங்கே நம்ம எல்லா கடையிலையும் போய் விசிட் பண்ணலாங்க. நம்ம ஃபிஷ் வாங்கினா மட்டும்தான் அந்த கடை உள்ளே போகணும் அப்படிலாம் இல்லைங்க. எல்லாமே போய் எல்லா வகையான ஃபிஷ் டேங்க்ஸு, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷு, அப்புறம் பேர்ட்ஸுக்கு போகிற ஃபீட்ஸு, ஃபிஷ் ஃபுட்ஸு எல்லாமே அங்கே இருக்குதுங்க. நம்ம எல்லாமே பார்த்து நமக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாங்க. லாஸ்ட்டாக அவங்க அப்பா ஒரு கடையில் போயிட்டு ஃபிஷ் வாங்க உள்ளே போயிட்டாங்க. நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆஸ்கர் ஃபிஷ் தான் வாங்கியிருந்தாங்க. பாப்பாவும் ஹாப்பி, பாப்பாவோட அப்பாவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்கள் யாராவது இங்கே போனது இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து வாங்குறீங்களோ இல்லையோ, நீங்கள் ஜஸ்ட்டு போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.